எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு முட்டை முருங்கீரை பொரியல் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் முருங்கீரையை நல்லா க்ளீன் பண்ணி தண்ணியில போட்டு வாஷ் பண்ணிட்டு நல்லா ஒரு கொதி ஒரு 3 நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சு எடுத்து ஃபில்டர் பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. முருங்கீரையை மட்டும் நம்ம வேக வச்சுட்டு செஞ்சோம்னா தான் நமக்கு ஈஸியாக இருக்கும் செய்யும் போது. அதிலே போட்டு வேக வச்சோம்னா நமக்கு அது கசப்பு ஜாஸ்தியாக தெரியும். இப்போ ஒரு கடாயை எடுத்துட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். சூடானதும் இதில் கொஞ்சமாக கடுகு, இதுலேயே உளுத்தம்பருப்பு, அதுக்கப்புறம் கடலைப்பருப்பு, இது மூணையும் போட்டுட்டு கடுகு நல்லா பொரிய விட்டுடலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதும் பெரிய வெங்காயம் பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணிக்கலாம். காரத்துக்கு வரமிளகா ஆட் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் ஒரு கொத்து கருவேப்பிலை தழை இதையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வெங்காயம் கொஞ்சம் டிரான்ஸ்பரண்ட் ஆகிற அளவுக்கு நல்லா வணக்கிக்கலாம். இப்போ இதில் முட்டையை ஆட் பண்ணிடலாம். முட்டை நான் எடுத்திருக்க முருங்கீரை அளவுக்கு பார்த்தீங்கன்னா நான் 3 முட்டை ஆட் பண்ணுறேன். நீங்கள் 2 முட்டையோ இல்லை 4 முட்டையோ உங்களுக்கு எவ்வளோ குவான்டிட்டி வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ முட்டையை ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஃபுல்லாக நல்லா கிளறி விட்டுக்கலாம். முட்டையெல்லாம் நல்லா ஸ்க்ராம்பிள்ட் ஆகிட்டு நல்லா நமக்கு பொரிஞ்சு வரணும். அந்த அளவுக்கு நல்லா கிண்டி விட்டுட்டே இருங்க. இந்த மாதிரி ஆனதும் இப்போ நம்ம வேக வச்சு ஃபில்டர் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த முருங்கைக்கீரை தலையை இதில் ஆட் பண்ணிவிட்டு இப்போ நல்லா பரட்டி விட்டுக்கோங்க. கெட்டியாக இருக்க மாதிரி தான் இருக்கும் ஃபஸ்ட்டு. அந்த தண்ணியெல்லாம் நல்லா இஞ்சிட்டு நல்லா உறிஞ்சிட்டு நமக்கு நல்லா கிண்டி விட்டுட்டே இருக்கும் போது நல்லா நல்லா விசிறி விட்ட மாதிரி வந்துடும். இதுக்கு டேஸ்ட்டுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிட்டு நல்லா கிண்டி விட்டுட்டிங்கன்னா நம்மளோட டேஸ்டியான முட்டை முருங்கைக்கீரை பொரியல் ரெடி ஆயிடுச்சு. நார்மலாக முருங்கீரை வெறுமனே நம்ம சாப்பிட்றதுக்கு ரொம்ப கசப்பாக ஒரு மாதிரி இருக்கும். நமக்கு இந்த மாதிரி சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும், வாசனையும் நல்லாயிருக்கும். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சதுன்னா நம்ம நலவோன் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட ஒரு லைக் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட ஷேர் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி வேறு ரெசிபியோட மீட் பண்ணுற வரைக்கும் தேங்க்யூ, பை பாய்.